இந்த உலகில் சீனாவில்தான் அதிக நிலநடுக்கங்களை ஏற்பட்டுள்ளன. நமக்கு தெரியும் நிலநடுக்கங்கள் எப்போதும் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. நிலநடுக்கத்தை ஏற்படுத்தும் சில காரணங்களை பார்ப்போம். நிலநடுக்கத்திற்கு முக்கிய காரணம் எரிமலை வெடிப்புகள். இத்தகைய நிலநடுக்கங்கள் அடிக்கடி எரிமலை செயல்பாடுகள் உள்ள பகுதிகளில் நிகழ்கின்றன. மிகப்பெரிய கட்டிடத்தை பூகம்பங்களை தாங்கும் அளவுக்கு உறுதியானதாக மாற்றுவதற்கு பயன்படுத்தப்படும் கூடுதல் எஃகு மற்றும் கான்கிரீட் காரணமாக பல மைக்ரோ பூகம்பங்களை மக்கள் அனுபவித்துள்ளனர். பூமியின் சரியான சமநிலையை அழிக்கும் எந்த செயலும் பூகம்பத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு பகுதியும் ஒரே எடையை கொண்டிருக்க வேண்டும். பூமியின் தாதுக்கள், எண்ணெய், பாறை, நிலக்கரி போன்றவற்றை எடுப்பது மற்றும் நகரங்களை கட்டியெழுப்புதல் போன்ற இயற்கையின் அன்பளிப்பை கெடுக்கும் மனித செயல்களால் கூட ஏற்படுகிறது.